ஒரு காட்டில் உள்ள மாமரத்தில் நிறைய குரங்குகள் வாழ்ந்து வந்தன. குரங்குகள் அதிகமாக இருந்ததால் அதில் உள்ள பழங்கள் போதுமானதாக இல்லை. அப்போது ஒரு குரங்கிற்கு ஒரு யோசனை தோன்றியது. நாமும் ஒரு மரம் வளர்த்தால் என்ன என்று. உடனே ஒரு மாம்பழத்தை பறித்து அதன் கொட்டையை மண்ணில் புதைத்து நீர் ஊற்றியது. அடுத்த நாள் காலையில் மண்ணை தோண்டி விதை முளைத்துள்ளதா என்று பார்த்துவிட்டு மீண்டும் புதைத்து வைத்தது. இதேபோல் தினமும் காலையில் விதையை தோண்டி பார்ப்பதும் பிறகு புதைப்பதுமாக இருந்தது. நீண்ட நாட்கள் ஆகியும் விதை முளைக்காததால் கோபப்பட்டு விதையை எடுத்து வீசி எறிந்தது. இதில் தவறு யார் மீது? இதேபோல்தான் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு செயலை தொடங்கிவிட்டு அதற்கான போதிய கால அவகாசம் கொடுப்பதில்லை. விடாமுயற்சியுடன் பொறுமையும் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்.